வெல்கம் டு Ananya'S கிச்சன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் நல்ல ஒரு ஆப்டான தக்காளி குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 8 தக்காளியை காம்பு கிள்ளி 2 நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை நான் சுடு தண்ணியில் போட போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வெந்துடட்டும். அதுக்கு நாம் ஒரு தட்டு எடுத்து மூடி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். அந்த ஆவி வர ஸ்டேஜில் நாம் தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதும் நாம் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மிக்சியில் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி 1 கப் எடுத்துருக்கேன். அதை அதில் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன், பூண்டு 5 பல், ஒரு பட்டை, 4 கிராம்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சாம்பார் தூள் 1.5 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போது இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சமைக்க வேண்டிய பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிறேன். அரை டீஸ்பூன் தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கிறது அடங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சோம்பு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 5-6 சின்ன வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக இல்லாமல் நார்மலாக நாம் வதக்கிற மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா கரிக்கிறாமல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் போட்டுக்க போகிறேன். ப்ளஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். இப்போது ரெண்டையும் ஒரு கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். அந்த தாளித்த வெங்காயம், மசாலா, தக்காளி எல்லாம் மிங்கிள் ஆகிற மாதிரி கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒரே நிறம் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலக்குனா சீக்கிரமாக மிங்கிள் ஆயிரும். நல்லா கலக்கி விட்டுக்கிட்டேன்.
இப்போது நான் மசாலா அரைச்சி வச்சு அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியவும் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். மசாலா தண்ணியை இது கூட சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணதெல்லாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பண்ண வேலைங்க தான். இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மசாலா கலவை நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து கெட்டியாகணும். ஸோ நம்ம ஒரு பிளேட் எடுத்து மூடி வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து அந்த கெட்டி பதம் வர வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியை வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு இந்த கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, அந்த கெட்டித்தன்மை வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி நான் மேலே தூவியிருக்கேன். நமக்கு காரசாரமான சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் பண்ணால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.